Hi friends, welcome to Foodies Paradise. இன்னைக்கு நம்ம புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டும். வாங்க இப்போ நம்ம எப்படி புளிக்குழம்பு செய்யறதுன்னு பார்க்கலாம். புளிக்குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: புளி தண்ணி, புளி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு அதோட தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், 7 காஞ்ச மிளகா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு, 1/2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் தனியா, கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு உப்பு. இப்போ எப்படி நம்ம புளிக்குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பேனில் 7 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் தனியா. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு. இதுவும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், வறுத்து வச்ச மிளகா, தனியா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு, 1/2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் நல்லா வதக்கி வச்சுட்டோம் 2 நிமிஷத்துக்கு. இது ஒரு 5 நிமிஷம் ஆற விடுங்க. இப்போ இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம பவுடராக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போது ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சிருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம். இப்போது எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போது இந்த புளி தண்ணி நல்லா கொதிக்கட்டும், திக்காகணும். பாருங்கள், குழம்பு ஓரளவுக்கு திக்காகிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பவுட்ரு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. பாருங்கள், அரைச்சி வச்ச பவுட்ரு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் திரிஞ்சு வருது பாருங்கள். இப்போது புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. புளிக்குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் நீங்கள் ஈஸியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.